ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு ஸ்மார்ட் மீடியா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தலை 60யோட நியூ கெட்டப் வந்து நேற்று எல்லோரும் பார்த்துருப்பீங்க. தலை அவர்கள் வந்து ஏர்போர்ட்டில் அவர்களோட ஃபேன்ஸ் கூட எடுத்த இந்த ஸ்டில்ஸ்லாம் நாளைக்கு நிறையா வெளில வந்துச்சு. ஸோ தலை அவர்கள் எங்கே போகிறாரு அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாமையே இருந்துச்சு. இப்போ தலை அவர்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நியூ டெல்லியில் டாக்டர் கர்ணே சிங் ஷூட்டிங் ரேஞ்ச் இங்கே தான் வந்து தலை அவர்கள் இருக்கார். இவர் எதுக்காக இங்கே போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் தலை அவர்களுக்கு கார் ரேசிங், பைக் ரேசிங், ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ரேஞ்ச் இதிலலாம் வந்து அதிக ஆர்வம் இருக்குன்னு. ஸோ தலை அவர்கள் இங்கே இப்போ வந்து ஒரு பார்ட்டிசிபேஷனில் தான் வந்து கலந்துட்டுருக்காரு. அந்த ஷூட்டிங் ரேஞ்சிலேருந்து தலை அவர்களுக்கு எடுக்கப்பட்ட ஸ்டில்ஸ் வந்து இப்போ வந்து இணையதளத்தில் வைரலாக இப்போ வந்து பரவிட்டு வருது. ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லுக்கு அப்படிங்கிறது தலை 60காண்டி இப்போ மாற்றிருக்காரு. இது உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குன்னே நம்ம சொல்லலாம். கோவிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.